ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இன்றைக்கி செய்ய போகிறது சிக்கன் கிரேவி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிற சிக்கன் கிரேவி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சிக்கன் 1/2 kg, வெங்காயம் 1, தக்காளி 1, மிளகாத்தூள், வடகம், உப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 3 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை. இப்போ சொல்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அரைச்சிக்கணும். தேங்காய் 1/2 மூடி, பொட்டுக்கடலை 3 டேபிள் ஸ்பூன், மிளகு, சோம்பு, தனியா, கசகசா, பட்டை, லவங்கம். இப்போ எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இப்போ குக்கரில் 3 to 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கு. அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் வடகத்தை ஆட் பண்ணிக்கலாம். வடகம் எப்பயுமே ஆப்ஷனல் தான், இருந்தால் ஆட் பண்ணலாம். கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. பொரிஞ்சதும் வெங்காயம், தக்காளி. இப்போது சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்றது இல்லை, பிகாஸ் குக்கரில் தான் விசில் விட போகிறோம். அதனால் அடுத்தடுத்து இமீடியட்டாக ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணோடனே உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கிட்டு அப்புறம் மிக்சரை ஆட் பண்ணி விசில் விட வேண்டியது தான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் கொஞ்சம் வெந்ததும் மசாலாவை அரைச்சி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். அதில் தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போது குக்கர் மூடி விசில் விட வேண்டியது தான். 3 to 4 விசில் வந்தால் நம்ம சாம்பார் ரெடி ஆகிடும். குக்கரை மூடி வச்சிடும். இப்போது நம்ம சிக்கன் குழம்பு 3 விசில் விட்டாச்சு. பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். யம்மி சிக்கன் குழம்பு இஸ் ரெடி. இது கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு இதுலேருந்தே சிக்கனை எடுத்து ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இதில் இருக்கிற சிக்கனை நம்ம எடுத்துக்கலாம். தனியாக குழம்புலேருந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அதுலேருந்து எடுத்த சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். அதுலேருந்தே எடுத்த சிக்கன் அந்த குழம்புலேருந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, வடகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாத்தூள், கறி மசால் தூள். எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பேனில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு பொரிஞ்சாச்சு. வடகம் போட்டோம். இப்போது வெங்காயத்தை போட்டு தாளிச்சிடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்தால் போதும். தக்காளி ரொம்ப சின்னதாக ஒரு தக்காளி, இல்லை பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 1/2 தக்காளி போதும். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச குழம்புலேருந்து எடுத்த சிக்கன் அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே மிளகாத்தூள், கறி மசால் தூள், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையில்லை, பிகாஸ் ஆல்ரெடி குழம்புல உப்பு போட்டிருக்கோம். அதனால தேவைப்பட்டால் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இதுலேயும் தனியாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக போயிடும். மிளகாத்தூள்,
கரம் மசாலா இல்லை கறி மசாலா ரெண்டுத்தில் ஏதாவது. ரொம்ப சிம்பிள். வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கி இது கூட மிளகாத்தூள் போட்டு இறக்க வேண்டியது தான். ஏன்னா கடைசியாக பெப்பர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன் ட்ரை ரெடி. இந்த சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். The complete breakfast meal is ready. Non-veg breakfast meal, இட்லி, சாம்பார், அதுக்கான ஃப்ரை மூணுமே செஞ்சாச்சு. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூ.